நான் வந்து பேராசிரியர் இல்லையா, என் வாய் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே உள்ளவங்கள கேட்டேன், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, என்ன இதுக்கு தெரியாதா, காமநாயகம்பட்டிக்கு தான் போகிறோம். காமநாயகம்பட்டி இதே வீரமாமுனிவர் அங்கே அருமையாக கட்டியிருக்கின்ற அருமையான கோயில் மாதா. அப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்டோம். ஒருத்தர் சொன்னாங்க, நாங்கள் மாதாவை பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க, மாதாவிடம் கேட்க போகிறோம். இன்னொன்று சொன்னாங்க, மாதாவுக்கு நேர்த்திக்கடன் செய்ய போகிறோம். நாலாவது சொன்னாங்க, நாங்க 40 வருஷமா குடும்பத்தோட வந்துட்டு இருக்கோம், அதனால வழக்கமா வருஷம் வர்றத நாங்க இப்ப திரும்பவும் வழக்கமா வந்துகிட்டு இருக்கோம் என்று ஒவ்வொருத்தரும் பார்க்க போனாங்க, கேட்க போனாங்க, நேர்ச்சிக்கடன் செலுத்த போனாங்க, எல்லாம் போனாங்க. யாராவது ஒருத்தராது, அந்த கூட்டத்தில் சிஸ்டர்ஸ் இருந்தாங்க, பிரதர் இருந்தாங்க, அவங்க யாராவது ஒருத்தராவது நான் மாதா மாதிரி வாழ போறேன்னு சொல்லியிருந்தா நான் பிரசங்கம் வைக்காமலே வந்திருப்பேன்.